மேலே வீதுறான் என்ன பண்ணிடுறாங்க ஆர்மி செக்ஷனே போட்டுக்கிறாங்க சார் दूर से अगर इधे समय मिला जो வர ரெண்ட்டுக்கா लगी बोलती ये पेड़ தான் என்ன பாஸ்ட் Amboli fall Amboli Ghat section via Maharashtra from Goa to Maharashtra to Belgaum to Goa पर वहीले Amboli falls अरे तन्नी सामने अरे पनी पूरी जाना अरे पड़ी नंदे वरांगा இவன் வாசப்படி ரசம் வாசப்படி தடுக்கிற பாருங்க தண்ணி பகல் 1 மணி பிக் பாஸ் என்ன பண்றாரு பாருங்கள் போன அப்படியே வெளியே எல்லாம் தீங்க போறாங்க இன்னும் சற்று நேரத்தில் இங்கே தான் மலை சரிவு ஏற்படுறதுக்குள்ள மலை சரிவு மலையிலேருந்து தண்ணி வைக்கும் குடிச்சுட்டே போகலாம் வேகா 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 நகு சபாசா Don't talk any. कोया का पाया सा रोड है तेरे ஆடில பென்ஸ் தாதா ಕರ್ನಾಟಕ ಬಂದುಕೊಂಡೇ ಹೋಗ್ತದ महाराष्ट्र ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ.